ப்ரிவியூவில் பார்த்த மாதிரி எப்படி ஸ்மூத்தான ட்ரான்சாக்ஷன் க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசியாக பாருங்கள். வாங்க வீடியோ உள்ள போகலாம். அலைட் மோஷன் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணது இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ப்ளஸ் ஐக்கான் இருக்குங்களா, அது கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான ரேஷியோ கிளிக் பண்ணிவிட்டு நான் ஃபுல் ஹெச்டி வச்சுக்கிறேன். ஃபுல் ஹெச்டி இங்கே 30 FPS 6 GPS இருக்குன்னா நம்ம உள்ளே போய் வச்சுக்கலாம். சில ஃபோனில் வராது. கிரியேட் ப்ராஜெக்ட் கொடுத்துக்கோங்க. இங்கே கீர் ஐக்கான் இருக்கலாம், செட்டிங்ஸ் கீர் ஐக்கான், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரேம் ரேட் வந்து 60 FPS வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ப்ளஸ் ஐக்கான் இருக்கலாம், அதை கிளிக் பண்ணிட்டு இமேஜ் அண்ட் வீடியோக்கு போயிடுங்க. உங்களுக்கு தேவையான இமேஜை ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 இமேஜ் ஆட் பண்ணிட்டேன். இதில் 1 செகண்ட் வச்சு இந்த சைடு கட் பண்ணுறேங்க. கீழே இருக்க இமேஜை இந்த சைடு கட் பண்ணுறேங்க. அவ்வளோதான். 2 இமேஜ் ட்ரான்சாக்ஷன் மாரி வரும். லேயரை கிளிக் பண்ணிட்டு 3 டாட் பட்டன் இருக்கலாம், அதை கிளிக் பண்ணிட்டு ஃபில் ஸ்க்ரீன் கொடுத்துக்கோங்க. இந்த இமேஜுக்கும் 3 டாட் ஃபில் ஸ்க்ரீன் அது கொடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரேம் ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எஃபெக்ட் ஆட் பண்ண போகிறோம். லேயரை கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் உள்ளே போங்க. ஆட் எஃபெக்ட், கலர் அண்ட் லைட்டில் போய்ட்டு எக்ஸ்பிரஷர் காமான்னு இருக்கும், அந்த எஃபெக்ட் ஆட் பண்ணணும். இந்த எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இங்கே கீ ஃப்ரேம் செட் பண்ண போகிறோம். இங்கே 0.45 செகண்டில் வச்சு ஒரு கீ ஃப்ரேம் வைக்கணும். அதுமாதிரி எண்டிங்கில் ஒரு கீ ஃப்ரேம் வைக்கணும். எண்டிங்கில் வச்சு வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணணும். எக்ஸ்பிரஷர் வேல்யூவை 45 கீ ஃப்ரேம் ஒன்று, எண்டிங்கில் ஒரு கீ ஃப்ரேம். இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வேல்யூ பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணும்ன்ட்டு செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் பிரைட்னஸ் வரும். இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். பண்ணாங்க நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்டாக நம்ம இன்னும் கொஞ்சமே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். 1.0 வச்சுக்கோங்க வேல்யூ. இப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம பிளர் எஃபெக்ட் ஆன் பண்ணதில்ல, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்க. இதுலேயும் போய்ட்டு ஆட் எஃபெக்டில் போய்ட்டு எக்ஸ்பிரஷர் காமா கொடுத்துக்கோங்க. இங்கே ஸ்டார்டிங்கில் ஒரு கீ ஃப்ரேம், அடுத்தது 1.15 செகண்டில் ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் வந்துடுங்க. வந்துட்டு எக்ஸ்பிரஷரை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இன்க்ரீஸ் பண்ணிட்டு இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள், ஸ்மூத்தாக இருக்கும். எஃபெக்ட் உள்ள போய்ட்டு பிளர் உள்ள போங்க. இங்கே கேஷியன் பிளர் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டாண்டர்ட் கொடுத்துக்கோங்க. என்ன பண்ணணும்னா இங்கே அதுக்கேற்ற நம்ம ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேம் செட் பண்ணோம்ல, அதுக்கேற்ற இடத்துல வச்சு 45 செகண்டில் வச்சு அங்கே ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணணும். அதுமாதிரி எண்டிங்கில் கீ ஃப்ரேம் வச்சு ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இங்கே ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேமில் டிக்ரீஸ் பண்ணுறங்க. செகண்ட் கீ ஃப்ரேமில் நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல, அதுவே கொஞ்சம் வந்துடும். அதுமாதிரி ஃப்ரண்ட்லேயும் பண்ணுறோம். இந்த இமேஜுக்கும் ஆட் பண்ணோம் பிளர்ரை. ஆட் எஃபெக்ட் பிளரில் போய்ட்டு கேஜ் அண்ட் பிளர் கொடுத்துக்கோங்க. இங்கே ஸ்டார்டிங்கில் ஒரு கீ ஃப்ரேம், அதேமாரி 15 செகண்ட்ஸில் ஒரு கீ ஃப்ரேம் இங்கே வச்சு ஸ்ட்ரென்த்தை டிக்ரீஸ் பண்ணுறீங்க. ஃபுல்லாமே டிக்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட் கிடச்சிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம இன்னும் 2 இமேஜ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்க இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு ஃபில் ஸ்க்ரீன் கொடுத்துக்கோங்க. 3 டாட் ஃபில் ஸ்க்ரீன், கீழே இருக்கிறதுலையும் ஃபில் ஸ்க்ரீன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஸ்க்ரீன் ஃபுல்லாக கவர் ஆகும். இப்போ சென்டர் வந்துடுங்க. இந்த 2 இமேஜுக்கும் சென்டரில் 3 செகண்ட் வந்துட்டு ரைட் ஹேண்ட் சைடு கட் பண்ணுறேங்க. கீழே இருக்க இமேஜை லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட் பண்ணுறேங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம எஃபெக்ட் தான் ஆட் பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட் லேயருக்கு வந்துடுங்க. ஃபஸ்ட் லேயர் இருக்க எஃபெக்டை நம்ம காப்பி பண்ணி மற்ற எல்லா லேயர்லையும் பேஸ்ட் பண்ண போகிறோம். பார்த்துங்க, கிளிக் பண்ணிவிட்டு எஃபெக்ட் உள்ளே போங்க. 3 டாட் காப்பி எஃபெக்ட். இப்போ இந்த செகண்ட் லேயரில் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிடலாம். 3 டாட் பேஸ்ட்டு. இப்போ இன்னும் அவுட்டும் நம்மளுக்கு கிடச்சிடும். எல்லா லேயர்லையும் ஃபஸ்ட் இமேஜில் மட்டும் இதை ஆட் பண்ணாதீங்க, மற்ற எல்லா இமேஜிலும் ஆட் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த லேயரை கிளிக் பண்ணிட்டு காப்பி எஃபெக்ட் கொடுத்துக்கோங்க. இந்த எஃபெக்டை எல்லா லேயர்லையும் பேஸ்ட் பண்ணுறீங்க. நீங்கள் எத்தனை இமேஜ் ஆட் பண்ணுறீங்களோ அத்தனை இமேஜுக்கும் பேஸ்ட் பண்ணி விட்ருங்க. இங்கேயும் பேஸ்ட் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு ஸ்மூத்தான ட்ரான்சாக்ஷன் கிடச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும் போதெல்லாம் உங்களுக்கு ஃபஸ்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு புது வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.